ஃபேன் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. பட் ஆள்னு கீழே விழுந்துச்சு, டபார்னு சுவிட்ச் உடஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா ஓடுற இந்த ஃபேனுக்கு சுவிட்சை மட்டும் மாத்த போறோம். எப்படி மாத்துறோம் அப்படிங்கறத பார்த்துடலாமா? ஸோ இந்த சுவிட்சை மாத்துறதுக்கு முன்னாடி இந்த ஃபேன் ரொம்ப கொடுமையா அழுக்கா இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுவிட்சை மாத்திட்டு அசம்பிள் பண்ண போறோம். ஸோ அதுக்காக ஃபேனை அக்கா பார்ட்டா கழட்டி போட்டுட்டு கிளீன் பண்ணிடுவோமா? உள்ளுக்குள்ள இந்த மோட்டரோட நிலைமையை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு புழுதி அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அழுக்குகள் இருந்தாலே கண்டிப்பா மோட்டர் ஓடுறது ரொம்ப சிரமப்பட்டு தான் ஓடும். அது மட்டும் இல்லாம சீக்கிரமா பிரச்சனைகள் வந்து சீக்கிரமா ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா பிரச்சனைகள் வந்து சீக்கிரமா ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ ப்ராப்பரா கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டாலே நமக்கு எல்லா அப்ளையன்சஸும் லைஃப் லாங் கொடுக்கும். ஓகே, கலெக்டின ஃபேனோட பார்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கழுவு போட்டுட்டு இப்போ நம்ம இந்த சுவிட்சை புதுசா மாத்திடுவோமா? ஆல்ரெடி சுவிட்சோட ஸ்க்ரூ போடுற அந்த பகுதி உடஞ்சதா இருக்கும் போல இருக்கு. ஒரு வாசர் வச்சு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னொரு ஸ்க்ரூ போடுற பகுதியும் கம்ப்ளீட்டா உடஞ்சதுனால அதனால ஸ்டேபிளா அதோட பொசிஷன்ல உட்கார முடியல. ஸோ புதுசா நம்ம மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். இந்த ஃபேன்ல 2.5 MFD கெபாசிட்டர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. பிகாஸ் இதுல இருக்கிறது ஹை ஸ்பீட் மோட்டார் அண்ட் இந்த மோட்டரோட ஸ்பீட் கண்ட்ரோலர் ரெசிஸ்டன்ஸ் மூலமா கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. ஓகே, இந்த சுவிட்ச் மாடல் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிராம்ப்டன் ஃபேனோட சுவிட்ச் மாடல் தான். ஸோ அதுக்காக கிராம்ப்டன் ஃபேனோட சுவிட்சை இங்க நம்ம இப்ப அசம்பிள் பண்ண போறோம். ஸோ இந்த சுவிட்சை அசம்பிள் பண்றதுக்காக சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும் இந்த ஃபேன்ல பண்ண வேண்டியிருக்கு. இந்த சுவிட்ச்ல ஸ்க்ரூ போடுற பகுதி கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறதுனால இதுல இருக்க அந்த நாபம் மட்டும் கொஞ்சமா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பகுதியை கட் பண்ணிட்டு சுவிட்சை நம்ம இன்ஸ்டால் பண்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஃபேனுக்கு ஏற்பட போறது கிடையாது. சோ இப்போ நம்ம அந்த பகுதியை ஹேக்ஸா பிளேட் மூலமா கட் பண்ணி எடுத்துடலாமா? அவ்வளவுதான். இப்போ ரெண்டு பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சுவிட்சை ஃபிட் பண்ணி பார்த்தா அதோட பொசிஷன் கரெக்டா உட்காருது. தென் டாப்லயும் எல்லா சுவிட்சஸும் நமக்கு விசிபிள் ஆகுது. அவ்வளவுதான். இந்த சுவிட்சை அந்த பொசிஷன்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான கனெக்ஷன்ஸை கொடுத்தா இதோட வேலை முடிஞ்சு போயிடும். இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் போட்டு லாக் பண்ணும்போது மீடியமான டைட் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சா இதுவும் உடைய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது பிளாஸ்டிக் மெட்டீரியல். சோ இப்போ ப்ராப்பரான டைட்ல சுவிட்சை நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. தென் கனெக்ஷனுக்கு வந்துடுவோமா? இப்போ இந்த பழைய சுவிட்சில இருந்து எல்லா கனெக்ஷன்ஸும் நான் கட் பண்ணி விட்டுறேன். கனெக்ஷன் கொடுக்கும்போது எந்தெந்த வயர் அப்படிங்கறத சொல்லிடுறேன். இப்போ இதுல காட்டுற இந்த பிளாக் வயர் சப்ளை வயர்ல இருந்து வரக்கூடிய 2 கோர் கேபிள்ல ஒரு வயர். இந்த வயரை டைரக்டா சுவிட்சோட மெயின்ல கொடுக்கணும். சுவிட்ச்ல 4 ஹோல்ஸ் கொடுத்திருப்பாங்க. சோ அதுல முதல்ல இருக்க இந்த ஹோல்ல சப்ளைக்கான அந்த வயரை கொடுத்துடணும். இந்த மெயின் வயர் சுவிட்சோட ஆன் ஆஃப் பட்டன்ல கனெக்ட் ஆகும். இதுல இருந்து அவுட்புட் தான் ஒவ்வொரு ஸ்பீடுக்கும் போகும். தென் ஒவ்வொரு ஸ்பீடு சுவிட்ச்ல இருந்தும் நமக்கு அவுட்புட் மோட்டருக்கு டைரக்டா போய்டும். இப்போ மெயின் வயர் கொடுத்தாச்சு. இப்போ 3 ஸ்பீடுக்கான வயர்ஸ் தான் கொடுக்க போறோம். அதுல ரெசிஸ்டர்ல கனெக்ட் ஆயிருக்க 3 வயர் 1 2 3 ன்னு எடுத்துக்குவோம். அந்த 1 2 3 வயர்ஸை அப்படியே சுவிட்சோட 1 2 3 வயர்ஸ்ல ஈவனா கொடுக்க போறோம். சோ இதுக்கு மேல வயர்ஸ் கனெக்ஷன் எப்படி கொடுத்த, எப்படி நம்ம ரன் பண்ணோம் அப்படிங்கிற டீடைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முழு வீடியோட லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அதை தொடர்ந்து நம்ம டிஎம்எஸ் எலக்ட்ரிக்கல்ஸ்ல இருந்து கிரைண்டர், மிக்ஸி, ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு டூல்ஸ் ஸ்பேர்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ் மெசேஜ் போடுங்க. நன்றி.